Hi guys, welcome to Mrs. Vijay Kitchen. இன்னைக்கு நம்ம தூதுவளையில தோசை செய்ய போறோம். இதுதான் அந்த தூதுவளை இலை. இது ரொம்ப மார்க்கெட்ல கூட கிடைக்கும், இல்லைன்னா நம்ம வீட்டில் இது நார்மலாகவே முளையிறது தான். இது நிறைய முள் இருக்கும். இதை பிக்கும் போது ரொம்ப கவனமாக பிக்கணும், இல்லைன்னா கையில் ரொம்ப குத்திரும். இலையில் இருக்க முள்ளை நீங்கள் அப்படியே போட்டு அரைக்கலாம், அரைப்பட்டுரும் நல்லாவே. இந்த செடியில் ஒரு வயலட் கலரில் பூ பூக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இட்லி அரிசி இதையும் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். இது வரமிளகா 15 வரமிளகாவை வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் சோம்பு. இப்போது இதோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 4 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் கடலைப்பருப்பும் 1 டம்ளர் துவரம்பருப்பும் எடுத்துருக்கேன். ஒரு தட்டில் இந்த தூதுவளை இலை எடுத்துருக்கேன். அதாவது 4 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் கடலைப்பருப்பு, 1 டம்ளர் துவரம்பருப்பு. இதை 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ நம்ம ஒன்றா இதை அரைப்போம். ஃபஸ்ட்டு வரமிளகாவை அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் ஒரு சுற்று விடுங்க. அதுக்கப்புறம் சோம்பு ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கல் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து அதையும் ஒரு சுற்று விடுங்க. இந்த ஸ்டேஜில் அரிசியை ஆட் பண்ணுங்கள். அரிசி நல்லா அரைச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த இலையை அதில் போட்டு சுத்தலை அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளிச்சு விடுங்க. இப்போது லாஸ்ட்டாக கடலைப்பருப்பையும் துவரம்பருப்பையும் அதில் சேர்த்துருங்க. இது நல்ல மைய அரைச்சி வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைக்கணும். ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. மாவு இட்லி தோசை மாவு பதத்துக்கு தான் இந்த இது இருக்கணும். ஸோ இப்போ அரைச்சி ஒரு கிணத்துக்கு மாற்றி வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தோசை ஊற்றலாம். கல்லை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரியே ஊற்றி எடுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் திக்காக இருந்தது அப்படின்னா தண்ணி ஊற்றிக்கோங்க, ஏன்னா முருவலாக கிடைக்கும். இல்லை முருவலாக வேணான்னா கொஞ்சம் கெட்டியான பதத்துலேயே வச்சு ஊற்றலாம். இப்போது இதில் தேவைக்கு ஏற்ற அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் தோசை ஊற்றுற மாதிரி தான். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து நல்லா விட்டுருங்க. இதை நீங்கள் நார்மல் தோசை மாதிரி, ஏன்னா அரிசியும் கடலைப்பருப்பும் தான் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா நம்மளுக்கு ஒரு சைடு தோசை வெந்துடுச்சு பார்த்திங்கன்னா. இப்போ அடுத்த சைடு எடுக்கிறது நார்மலாகவே வரும். நல்லா திருப்பி போட்டு 2 சைடும் நல்லா வேக விட்டு தோசை மாதிரி சுட்டுக்க வேண்டியதுதான். இது ரொம்ப செய்கிறது ஈஸி. நார்மல் அடை சுடுற மாதிரி தான். இலையை சேர்க்கணும் நம்ம இதுக்கு பதிலாக. இதை இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இதுக்கு நல்ல கார சட்னி இல்லை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க. இந்த தூதுவளை பார்த்திங்கன்னா ரொம்ப குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப நல்லது. இது சளி நிவாரணத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதாவது எலும்பு பல் இதுக்கெல்லாம் ரொம்பவே சத்து, நிறைய கால்சியம் சத்து இதுலேருந்து கிடைக்கும். இது நீங்கள் நிறைய பேர் தூதுவளை சூப்பு தான் செய்வாங்க. ஆனால் தோசையாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பற்றின ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் காய்ஸ்.